வணக்கம் நண்பர்களே. இந்த சேனலில் போன தடவை முதுகு வலி மூட்டு வலி சம்பந்தமாக பெயின் ரிலீஃப் தைலம் பற்றி போட்டிருந்தோம். அதுக்கு நீங்கள் நிறைய பேர் ஆதரவு தெரிவிச்சிருந்தீங்க. அதுக்கு எங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த தடவை தூதுவளை அடை எப்படி செய்கிறதுன்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். தூதுவளை அடை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசியை 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதோட 10 to 15 தூதுவளை இலை, தேவையான அளவு உப்பு மற்றும் மிளகு பொடியை சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தோசைக்கல்லில் நல்ல நெய் யூஸ் பண்ணி தோசை மாதிரி சுட்டு சாப்பிடுங்க. சின்ன குழந்தை முதல் பெரியவங்க வரை எல்லாரும் இதை சாப்பிடலாம். குளிர்காலத்தில் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். தூதுவளைங்கிறது ஒரு மருத்துவ தாவரம். இந்த தூதுவளையானது மார்பு சளி, கபம், காது மந்தம் பிரச்சனைக்கும், நுரையீரல் பலப்படவும், ஆஸ்துமாவுக்கும் நல்ல மருந்தாக இருக்குது. உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.